மக்களே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சரியான மழை, ரொம்ப மழை ஓவராக பேஞ்சிருக்கு. நீங்களே பார்த்துருக்கீங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, அப்பப்போ நம்ம ரோட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு தூய்மை பணியாளர்கள் வந்துட்டு தங்களோட வேலையை பார்த்திங்கன்னா சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறாங்க. இதில் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் மக்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குப்பைகளை பைகளை இல்லாட்டி சாக்கு பையில் போட்டு ஓரமாக வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அவங்க பார்த்திங்கன்னா ரோட்டில் இப்படி போட்டுட்டு போயிடுறதால ரொம்ப கஷ்டமாயிடுது. இதனால் கொஞ்சம் சாக்கு பை இந்த மாதிரி போட்டுட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வேலை சுலபமாக முடியும். இதுதான் எங்களுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னென்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோவை பார்த்திங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. ரெகுலராக நம்ம பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க.